ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாடா ஸ்கை சிக்னல் எப்படி மீட்டர் இல்லாமல் எப்படி பிடிக்க சொல்லி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்னோட புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சன்டைரக்ட் பொசிஷனில் இருக்குது. ஸோ மியா செட் சிக்னலோடு இருக்குது. இதிலேருந்து நம்ம அப் பண்ணி தான் டாடா ஸ்கை சிக்னலை நம்ம பிடிக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போல்ட்டெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது லூஸாக இருந்தால் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்கும். எல்லாம் டைட்டில் இருக்கா பார்த்துக்கோங்க. கீழெல்லாம் நல்லா டைட்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணணும். ஏன்னா டெக்னீஷியனாக போகும்போது அது கண்டிப்பாக அதை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அதை பார்த்தா தான் மறுபடியும் கம்ப்ளைண்ட் வராது, கஸ்டமருக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா 70 டிகிரியில் இருக்குது. இதிலேருந்து நம்ம அப் பண்ணி 80 டிகிரி கொண்டு வந்தால் தான் டாடா ஸ்கை சிக்னலை நம்ம லாக் பண்ண முடியும். சன்டைரக்ட் ஹெச்டின்னு லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்என்பி பார்த்திங்கன்னா சன்டைரக்டோட ஒரிஜினல் எல்என்பி இது. ஸோ எல்என்பி பொசிஷன் பார்த்திங்கன்னா கீழே பூமி பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படி தான் நம்ம வந்து சிக்னல் பிடிக்க முடியும். அந்த பாருங்கள், கீழெல்லாம் நல்லா டேக் அடிச்சிருக்கு வயரில். ஸோ இந்த மாதிரி டேக் அடிச்சிருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஒரு போல்ட் இருக்கு இல்லைங்க, அந்த போல்ட்டை வந்து லூஸ் பண்ணணும். அதை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம டிஷ்ஷை அப் டவுன் பண்ணி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் திருப்பணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சென்ட்ரு கிளாம்பில் இருக்கு இல்லைங்க, லெஃப்ட் அண்ட் ரைட் திரும்பல, அந்த கிளாம்பை வந்து நம்ம லூஸ் பண்ணணும். அதில் இருக்க போல்ட்டை அதை லூஸ் பண்ணால் தான் லெஃப்ட் அண்ட் ரைட் நம்ம திருப்ப முடியும். நான் லூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அதை லூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டில் திருப்ப முடியும். ஏன்னா அது ரொம்ப டைட் வச்சுருக்கு. இந்த டிஷ் நான் தான் இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ அதனால் நல்லா டைட் வச்சுருந்தேன். இந்த இப்போ மட்டும் தான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஸோ அதனால தான் சரி பண்ணலான்னு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எதாவது டவுட் வந்தால் மேலே ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லூஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்என்பி பொசிஷன் பார்த்திங்கன்னா கீழே பூமி பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து சிக்னல் பிடிக்கணும் எப்போவுமே. அதுதான் ப்ரொசீஜரு. ஸோ அங்கே பாருங்கள், நான் திருப்புறேன் பாருங்கள், பூமி பார்த்த மாதிரி நேராக திருப்பி வச்சுக்கணும். திருப்பி வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து அந்த கேபிள் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். அதை செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு டைம் 2 டைம் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் ஆனாலும் படம் கண்டிப்பாக வரவே வராது. ஸோ அங்கே பாருங்கள், கரெக்டாக ஃபிட் பண்ணுறேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா டைட் பண்ணியாச்சு. ஒரு டைம் நல்லா அமுத்தி விட்டுக்கணும். கீழே டவுன் பண்ணிக்கலாம். டவுன் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என்கிட்ட மீட்டரே இல்லாமல் அப் பண்ணி நான் பிடிக்கிறேன் பாருங்கள். அப் டவுன் பண்ணி லெஃப்ட் அண்ட் ரைட்டில் திருப்பணும். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லெஃப்டில் திருப்பியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த சைடு தான் சிக்னல் கிடைக்கும். பாருங்கள், இப்படி திருப்பிகிட்டே இருக்கணும். கீழே ஒரு ஆளை நிற்க வச்சு படம் வந்துருச்சான்னு கேட்கணும். ஸோ எனக்கு சிக்னல் லாக் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். வாங்க மீட்டரில் எவ்வளோ சிக்னல் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னோடய மீட்ரு பார்த்திங்கன்னா யூரி சேட்டலைட் மீட்டர். இது ஆன்லைனில் தான் நான் பை பண்ணேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 4000. நான் டாடா ஸ்கையை நான் வந்து மீட்டரில் செட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் செட் பண்ணிகிட்ருக்கேன் டாடா ஸ்கையை. இதில் வந்து சன்டைரக்ட், ஏர்டெல் எல்லாமே டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. 78 சேட்டலைட் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் சேட்டலைட் ஏதாவது ஒன்று இது பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், டாடா ஸ்கை சிக்னல் நான் இது பண்ணிட்டேன். இப்போ எல்என்பியில் இருக்கிற கேபிளை வந்து கழட்டிட்டு இப்போ நம்ம யூரி சேட்டலைட் மீட்டரில் இருக்கிற கேபிளை நம்ம ஃபிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சிக்னல் வந்திருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு டிடிஹெச் சம்மந்தமான எந்த தகவலாக இருந்தாலும் மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு வந்து ரிப்ளை நாங்கள் தருவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபிட் பண்ணுறேன். ஃபிட் பண்ண உடனே பீப் சவுண்டு வருது பாருங்கள்.
பீப் சவுண்ட் வந்துருச்சு, அதாவது நம்மளுக்கு சிக்னல் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அர்த்தம். நல்லா டைட் வச்சிடணும், ஏன்னா இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு சிக்னல் கரெக்டாக வராது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாலிட்டி எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்ட்ரென்த் பார்த்திங்கன்னா 80 காட்டுது, குவாலிட்டி 40 காட்டுது. இதுவே போதுமான அளவு. உங்களுக்கு டிடிஹெச் சம்மந்தமான எந்த விதமான தகவலாக இருந்தாலும் மேலே ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு வந்து நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. என்னோட புதிய அப்டேட் உங்களுக்கு ஒன்று வரணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.